Hello guys, welcome to DotTech. ஸோ இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா அண்டர் 1 lakh உள்ள பெஸ்ட் கேமிங் பிசி பில் தான் பார்க்க போகிறோம். ஸோ இதோட காம்பனன்ட்ஸ் நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பாருங்க. ஸோ வாங்க guys, இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ எஸ்எஸ்டின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சாம்சங்கோட 500GB 860 EVO யூஸ் பண்ணியிருக்கோம். ரேம்னு பார்த்தீங்கன்னா கிராசியரோட DDR4 8GB ரேம் 2 யூஸ் பண்ணியிருக்கோம். ஹார்ட் டிஸ்க்னு பார்த்தீங்கன்னா சீகேட்டோட 4TB ஹார்ட் டிஸ்க் யூஸ் பண்ணியிருக்கோம். ப்ராசர்னு பார்த்தீங்கன்னா இன்டலோட i7-8700K யூஸ் பண்ணியிருக்கோம். CPU கூலர் பார்த்தீங்கன்னா ஆன்டெக்கோட A30 மாடல் யூஸ் பண்ணியிருக்கோம். எஸ்எம்பிஎஸ்னு பார்த்தீங்கன்னா கிராசியரோட 650 வாட்ஸ் யூஸ் பண்ணியிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா ஒரு மாடுலர் எஸ்எம்பிஎஸ் சொல்லலாம். மதர் போர்டு பார்த்தீங்கன்னா ஏசஸ் பிரைம் B635MA யூஸ் பண்ணியிருக்கோம். கிராஃபிக் கார்டு பார்த்தீங்கன்னா ஏசஸோட GTX 1050 Ti. ஸோ இதோட ரேம் பார்த்தீங்கன்னா 4GB DDR5 வருது. ஸோ கீபோர்டு பார்த்தீங்கன்னா லாஜிடெக்கோட MK275 ஃபுல் சைஸ் வயர் காம்போ யூஸ் பண்ணியிருக்கோம். கேபினெட்னு பார்த்தீங்கன்னா கூல் மாஸ்டரோட மாஸ்டர் பாக்ஸ். இது பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து RGB கண்ட்ரோலோட வருது. ஸோ இந்த கேபினெட்டோட ஓவர்வியூ பார்ப்போம். ஸோ ஃபேன் அப்புறம் RGBலாம் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நமக்கு ஒயர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ நமக்கு ஒயர்ஸ் வந்து உள்ளே வைக்கிறதுக்கு நமக்கு வந்து ஸ்பேசிங் கொடுத்துருக்காங்க. ஸோ கீழே பார்த்தீங்கன்னா நமக்கு பவர் சப்ளையை ப்ளேஸ் பண்ணுறதுக்கான இடம் கொடுத்துருக்காங்க. ஸோ பேக் பேனல் கண்டிங்கன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கேபிள் மேனேஜ் பண்ணுறதுக்கான ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ நம்ம இந்த பிசியை பில்ட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். Chuki got the sauce, bitch. ஸோ ஃபைனலாக நம்ம பிசி பில்ட் பண்ணியாச்சு. கூலர் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளூ கலரில் நல்லா கலர்ஃபுல்லாக எரியுது. ஸோ இந்த 3 ஃபேனும் நல்லா RGB கலரில் எரியுது. ஸோ இந்த கலர் இங்கே கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு மேலே ஒரு பட்டன் கொடுத்துருக்காங்க. ஸோ இது நீங்கள் கிளிக் பண்ண நமக்கு வந்து ஒவ்வொரு கலர் மாறும். ஸோ ஓகே காய்ஸ், ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். ஸோ நான் வேறு என்ன வீடியோன்னு போடணும்னு கீழே கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள், கண்டிப்பாக போட ட்ரை பண்ணுறேன். ஸோ உங்களை அடுத்த வீடியோ பார்க்குற வரைக்கும் பாய்.